Hello everyone, welcome to Ultra Clover. நான் உங்கள் பிரகாஷ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2014, 2015 மற்றும் 2016 இந்த 3 வருஷத்துக்கான வேலைவாய்ப்பு புதுப்பிக்க தவறுகளுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்று தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் டிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சூப்பர், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், 2014, 2015, 2016 இந்த 3 வருஷத்தில் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணல அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்னைக்கு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது ஒன்றாவே கருதப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே முன்னுரிமை தரக்கூடிய ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் நம்ம பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் முன்னுரிமை தருவாங்க. நீங்கள் டிஎன்பிசி எது எழுதினாலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்போ திமுக அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பட்டதாரியாக இருக்கணும், அவங்க கவர்மெண்ட் வேலையில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி கண்டினியூஸாக அவங்க வந்து ரினியூவல் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான நியூஸ் ஒன்று வெளியே இருக்குது. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ செப்டம்பர் 1 சட்டப்பேரவையில் ஒரு கூட்டம் நடந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வசதி சமூக நலத்துறை மானிய கோரிக்கையின் போது உதகமண்டலம் தொகுதி காங்கிரஸ் உறுப்பினர் ஆர் கணேசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் 2014, 2015 மற்றும் 2016 ஆண்டுக்கான பதிவை புதுப்பிக்க தவறியவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து அமைச்சர் சி.வி. கணேசன் என்ன பதில் அளிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து இருப்பவர்களுக்கு மற்றும் பதிவுகளை புதுப்பிக்க தவறியவர்களுக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு தர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினர் கேட்டிருக்காரு. பட் கருணை உள்ளத்தோடு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து 2017, 18 மற்றும் 2019 இந்த 3 வருஷத்துக்கான புதுப்பிக்க தவறியவர்களுக்கு மாபெரும் ஒரு வாய்ப்பு உருவாக்கி தந்தார். ஸோ அந்த 3 வருஷத்துக்கான பதிவை வந்து புதுப்பித்துக் கொள்றதுக்கு கால அவகாசமாக பார்த்தீங்க அப்படின்னா 3 மாதம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், 2017 to 2019 வரைக்கும் யாரெல்லாம் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண தவறி இருக்காங்களோ அவங்கள வந்து 3 மாதம் கால அவகாசம் கொடுத்து அந்த 3 மாதத்தில் வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம், ரினியூவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருந்தாங்க. அது நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. யார் பண்ணலையோ அவங்க வந்து செப்டம்பர் எண்டுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து 2014 2016 ஆண்டு வரைக்கும் புதுப்பிக்க நிறைய தவறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு அந்த நியூஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நாங்கள் கண்டிப்பாக விட்டுற மாட்டோம். எல்லா இளைஞர்களாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்க யாருனாலுமே அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ரெனியூவல் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் கொடுப்போம். ஸோ நான் இந்த கோரிக்கையை வந்து முதல்வர் கவனத்துக்கு எடுத்து சென்று ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சி.வி. கணேசன் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான அறிவிப்பு கூடிய சீக்கிரமே வெளியாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கலாம். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி இதே மாதிரி தான் வந்து சட்டப்பேரவையில் கூட்டத்தொடரும் போது ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சவங்களோட ரினியூவல் டேட் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அதுக்கான கால அவகாசத்தை கொடுக்கணும் அப்படின்றாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா 2017, 18, 19 3 வருஷத்துக்கும் கொடுத்தாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து முதல்வரோட கவனத்திற்கு எடுத்து செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சி.வி. கணேசன் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதோட அறிவிப்பு இன்னும் ஒரு 2-3 மாதத்துலேயே வரலாம் அப்படின்னு நியூஸில் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதோட நியூஸ் வந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.